ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு பர்த்டேயும் ஃபர்ஸ்ட் பர்த்டே மாதிரி ஸ்பெஷலா இருக்கு. அது வந்து எங்களுக்கு பார்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் many many birthdays to come. So எல்லாருமே சேர்ந்து let's wish him happy birthday. ஆஹா தந்தையை போலவே மகன், மகனை போலவே தந்தை அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே இந்த பர்த்டே அது மாதிரி இணைந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்றது நிச்சயமாக ஒரு பெரிய பெருமை. ஐ விஷ் ஹிம் சக்சஸ். மொமெண்ட் ஆஃப் சாலிடேஷன் அதை தொடர்ந்து நம்ம பேசுவோம்.